Dear brothers and sisters, ஒரு நிமிடம் பாருங்க. உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி யோவான் 2020 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்கிறார். அப்பவுமே உலகம் வந்து பொல்லாங்கனுக்குள் கிடைக்கிறதுன்னு சொன்னார். அப்போ இப்போ சொல்லவா வேணும்? இப்போ எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்து உலகத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் பிசாசுக்கு பிரியமான காரியங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது இல்லையா? அப்போ இந்த உலகத்துக்குள்ள தான் நம்ம ஜீவித்து கொண்டு இருக்கிறோம், நம்முடைய பிள்ளைகள் ஜீவித்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்முடைய பிள்ளைகளை ஒரு நல்ல ஒரு நிலைமையில் நம்ம வளர்க்கணும், ஒரு ஆவிக்குரிய நிலைமையில் வளர்க்கணும், கர்த்தருக்குள்ளாய் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நம்ம ஆண்டவருக்கு பிரியமான ஜீவியா நம்ம ஜீவிக்கணும். ஏன்னா முதல்ல நம்மை தான் நம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறாங்க. அப்பா எப்படி நடக்கிறாரு, அம்மா எப்படி நடக்கிறாங்க அப்படின்றத பிள்ளைகள் பார்க்கறாங்க. அப்போ நம்ம பிள்ளைகள் பார்க்கும்படியாய் நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், சபையிலே ஊழியங்களிலே கலந்து கொள்ளணும், ஆவிக்குரிய காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அப்பந்தான் நம்மை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் நம்ம அம்மா அப்பா ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுத்து வாழ்றாங்க, அப்ப நம்மளும் அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளும் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுப்பாங்க. அதனால பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ள வளருவதும் ஆண்டவரை விட்டு தூரமாய் போவதும் பெத்தவங்க கிட்ட தாங்க இருக்கு. நீங்க ஆவிக்குரிய ஜீவியம் ஜீவிக்காம உங்க பிள்ளைகள் ஆவிக்குரியவர்களா வரணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படாதீங்க. ஒரு ஊழியக்காரனா வரணும் விருப்பப்படாதீங்க. உங்க பிள்ளைகள் ஆண்டவருடைய பிள்ளைகளா வரணுமா? அப்ப நீங்க முதலாவது ஆண்டவருடைய பிள்ளையா ஜீவிங்க. உங்க ஜீவியத்தின் வெளிச்சத்தின் மூலம் உங்கள் பிள்ளைகள் அதே வெளிச்சத்தில் உங்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆண்டவருக்குள்ளாய் வருவார்கள். அதனால ஒரு நல்ல கிறிஸ்தவ சமுதாயத்தை உருவாக்குவது பெற்றவங்க கிட்ட தான் இருக்கு. பெற்றவர்கள் முதலாவது ஆண்டவருக்குள்ளே ஜீவிக்கும் பொழுது நிச்சயமா எதிர்காலத்திலே நம்முடைய பிள்ளைகள் ஒரு நல்ல ஆவிக்குரிய பிள்ளைகளா வருவாங்க. ஒரு நல்ல கிறிஸ்தவ சமுதாயம் அமையும். ஆண்டவருடைய நாமம் அதில் மகிமைப்படும். கர்த்தருடைய கிருபையிலே பலப்படுவோம். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வமும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். ஆமென்.